அனைவருக்கும் வணக்கம். இங்கே விற்பனையில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் மற்றும் 9 கலப்பை மற்றும் 5 கலப்பை மற்றும் ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவாங்க. டிராக்டர் வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் 575DI சர்பஞ்ச் மாடல் டிராக்டருங்க. மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 2012 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட பிரேக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக்கு தாங்க. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க வண்டிங்க. வண்டி எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஃபிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு வந்து டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 95% வந்து இருக்குங்க டயர்ஸ் எல்லாம் வந்துங்க. அடுத்ததாக ட்ரெய்லரோட விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா கட்டு வச்ச ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா புது ட்ரெய்லர் தாங்க. இதோ 9 கலப்பையோட விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. 9 கலப்பை பார்த்தீங்கன்னா அதுவும் புது கலப்பை தாங்க. புஷ் டைப் கலப்பைங்க. அதுவும் நல்லா ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. 5 கலப்பைன்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் வந்து புது கலப்பை தாங்க. அதுவும் நல்லா ஹெவியான கலப்பையாக தான் வந்து போட்டிருக்காங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா GES ரொட்டாவேட்டர்னு சொல்லுவாங்க. அம்மன் மல்டி கீருங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டருங்க. இது எல்லாமே செட்டாக பார்த்தீங்கன்னா டிராக்டரு, 9 கலப்பை, 5 கலப்பை, ரொட்டாவேட்டரு, ட்ரெய்லரு இதெல்லாம் செட்டாக என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 6,95,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 6,95,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை வந்து சற்று அனுசரித்து குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கரெக்டான டீட்டெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டி மற்றும் புக் எல்லாமே நீங்கள் வந்து தரவை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்ற உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.